ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ்ல இருக்கோம். நம்ம இன்னைக்கு வந்து வேர்ஸ் 1.8.46 பார்க்கணும். கிருஷ்ணாவோட பிளெஸிங்ஸ்ல. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுமா? ஆச்சாரியருக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஆஃபர் பண்ணணுமா? என்னம்மா? ஓகே. ஓம் நமோ மாதாஜி. அவசியம் பிரபுஜி ஆஃபர் பண்ணிக்கிறேங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பிரபுஜி சொல்றாங்க மாதாஜி. பிரபுஜி ஆஃபர் பண்ணிக்கிறேங்க. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्तराधा कान्त नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुधादेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां भवनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दं माधवं श्रीगुरुं. दीनदारणं श्रीचैतन्येश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्तस्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशसारिणे नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवेयं भगवती उत्तम श्लोके भक्ति भवती नष्टिके. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. நல்லபடியா நம்ம பகவான் பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். அவங்களோட பிளெஸிங்ஸோட, அவங்களோட மர்சியோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டிரான்சண்டல் நாலேஜை நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்ம லைஃப்லையும் நல்லபடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே அவங்களோட அனுகிரகம் அவசியம் வேணும். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, நம்ம வாழ்க்கையில அதை கொண்டு வர்றதுக்கும் ஆச்சாரியர்களோட அனுகிரகமும் பகவானோட அனுகிரகமும் அவசியம் வேணும். அந்த வகையில் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான வேர்ஸை நம்ம நல்லபடியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து 1.8.46 குந்தி மகாராணியோட ப்ரேயர்ஸ் தான் நல்லபடியாக பார்த்துட்டு வந்தோம். இந்த சாப்டர், இந்த அத்தியாயத்தோட பேர் வந்து குந்தி மகாராணியோட ப்ரேயர்ஸ். அதில் வந்து வேர்ஸ் 46 நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்கணும்? ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசி கொடுங்க. வைத்தியநாதன் பிரபுஜி. யாருக்கும் வாசிக்கணுமா? कर्मणा प्रबोधितो कार्पितः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஜானகிராம பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசி கொடுக்குறீங்களா? हरे कृष्ण. பிரணாம் பிரபுஜி. सत्तर ईश्वर देहै कृष्णेनात्मक कर्मणा प्रबोधितो विधि आसे नाभूयत सुसार्पितः. हरे कृष्ण माताजी. ஹரே பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. லாலி கண்ணன் மாதாஜி வாசி கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी. மாதாஜி. व्यासास्य ईश्वरो हयै कृष्णोऽद्भुत कर्मणा प्रबोधितो विदेहाशैर्न बुध्यते सुसार्पितः. हरे कृष्ण மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி டிரான்ஸ்லேஷனும் வாசிச்சிருங்களா அப்படியே வேர்ஸ் கூட? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு எல்லா சரித்திர ஆதாரங்களும் இருந்த போதிலும் வியாசரை தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்களின் உபதேசங்களினாலோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களினாலோ கூட பெருந்துயில் தாழ்ந்துவிட்ட யுதிஷ்ட மகாராஜனை வாதித்து வழிபடுத்த
இயலவில்லை. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ஸ்லோகம் ஒரு தடவை வாசிச்சிருங்க மாதாஜி. உங்களுக்கு அது ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க இல்லையா? ईश्वरेहाग्रै कृष्णेनाद्भुतकर्मणा प्रबोधितोऽपि देहासै नाबुध्यत कसार्पितः. हरे ஹரே कृष्ण माता. கிருஷ்ணா மாதாஜி. மட்டம் அவசியம் மாதாஜி. பிரேமா மாதாஜி. व्यास व्यास वासदयर् ईश्वरोऽज्ञै कृष्णनोऽन्पुद कर्मणा प्रबोधितो प्रद्पदिहासैर् नाबुध्यत कसार्पितः. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது யுதிஷ்ண மகாராஜர் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ரொம்ப எதனால அப்படின்னா, அவங்க வந்து போர் நடந்தது இல்லையா, அந்த குருஷேத்திர போர். அதுல வந்து நிறைய பேர் வந்து அழிக்கப்பட்டிருந்தாங்க, நிறைய சிரமங்கள். யுதிஷ்ண மகாராஜர்லாம் எப்படி அப்படின்னா, யாருக்கும் எந்த சிரமமும் வந்துடக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா பகவான் டிவோட்டி இல்லையா அவங்கெல்லாம். அதனால வந்துட்டு எப்ப எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, அந்த மாதிரி நினைக்கிறவங்க அவங்கெல்லாம். ஒரு பாஸ்ட் டைம் கூட நம்ம இந்த துரோணாச்சாரியர் வந்து குருவியோட கண்ணு பார்த்து அம்பு விட சொல்லுவாங்க இல்லையா, குருவி அங்க என்ன தெரியுதுன்னு கேட்டப்போ எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல யுதிஷ்ட மகாராஜர் என்ன சொன்னாங்கன்றதும் சொல்லுவாங்க. எப்படின்னா, அம்பு விடு அப்படின்னு துரோணாச்சாரியர் சொல்லும்போது, எனக்கு குருவி தெரியுது, இந்த இந்த விஷயங்கள்லாமும் தெரியுது. நான் இப்ப அந்த குருவியை வந்து அம்பு விட்டு இது எழுதேன்னா அந்த குருவி வந்து கீழே விழும். கீழே விழுந்தா அங்க ஒரு எறும்பு புத்து இருக்கு, அந்த எறும்பு இல்லாம டிஸ்டர்ப் ஆகும். இவ்வளோ விஷயத்தையும் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அர்ஜுனன்கிட்ட கேட்டப்போ அர்ஜுனனுக்கு வந்து இந்த குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது அப்படின்வாங்க, ஃபோக்கஸ் இல்லையா. அவங்க நம்ம எப்பவுமே நம்ம இது பாஸ்ட் ரொம்ப பிரசித்தியை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனா யுதிஷ்ண மகாராஜர் வந்து இவ்வளோ விஷயத்தையும் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட சொல்லுவாங்களாம். அப்ப துரோணாச்சாரியர் சொல்லுவாங்களாம், ஒரு சிறந்த அரசனுக்கான எல்லா ஞானமும் உன்கிட்ட இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் செய்யறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே ஆலோசிக்கிறது, எல்லாருக்கும் நன்மையா இருக்கிறதா, எல்லாருக்கும் சரியான ஒரு விஷயமா, தர்மத்தை பாதுகாக்கிற விஷயமா, இதெல்லாம் யோசிச்சு வந்துட்டு முடிவெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா. ஸோ அந்த வகையில ஒரு எம்பரருக்கு, ஒரு நாட்டை ஆள்றவங்களுக்கு அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியமா. எந்த ஒரு விஷயமும் செய்யறதுக்கு முன்னாடி எல்லா பக்கத்துல இருந்து யோசிக்கிறது அப்படின்றது. அதனால யுதிஷ்ண மகாராஜர் ஏன்னா அவங்க தானே எம்பரர் இல்லையா. ஸோ அந்த வகையில அவங்ககிட்ட அத்தனை குவாலிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து இந்த பாசிட்டிவ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவங்க வந்து எல்லா வகையிலும் ஆலோசிப்பாங்க அப்படின்ட்டு. அதுதான் ஒரு கண்ட்ரி ரூல் பண்றதுக்கான ஒரு உயர்ந்த ஒரு விஷயமாவும் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட யுதிஷ்ட மகாராஜர் இன்னும் வேற அவங்க வேற தர்மத்தோட அடையாளமா நம்ம பார்க்குறோம், பகவானோட கிரேட் டிவோட்டியா பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு கஷ்டம் கூட யாருக்குமே வந்துடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க இல்லையா. ஆனா அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த குருக்ஷேத்திரத்துல இவ்வளவு பேர், அதாவது 64 கோடி பேர் வந்து உயிரை விட்டுருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு சிரமங்களும் இருக்கு. அப்படின்னும் போது தான் ஒருத்தன் அரசனாகிறதுக்காக இவ்வளவு பேர் வந்து சிரமப்பட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் துன்பப்பட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப வேதனை இருக்கும் இல்லையா. ரொம்ப வேதனை இருக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை இருக்கும். நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லைங்களா, அந்த அளவுக்கு. ஸோ அப்படி அந்த ஒரு கட்டத்துல யுதிஷ்ட மகாராஜர் வந்துட்டு இருக்காங்க, மிகப்பெரிய வேதனையில இருக்காங்க. தனக்காக இப்படி வந்து சிரமம் ஆயிடுச்சே அப்படின்ட்டு. அப்ப வந்து எல்லாரும் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. இல்ல, இது வந்து தர்மத்தின்படி நீங்க தான் வந்து ஆட்சி பண்ணணும். அப்பதான் உலகமும் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் வந்து வியாசர், மத்த சேஜஸ், பகவான் எல்லாரும் வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணலையாம், சமாதானமே ஆகலையாம். சரிங்களா. அது எதுக்காக அப்படின்றதான். ஏன்னா பகவானால முடியாது எதுவுமே கிடையாது. பகவான் என்ன வந்துட்டு செய்யணும்னு நினைச்சாலும் அவங்களால நல்லபடியா செய்ய முடியும். அப்ப பகவான் வந்துட்டு அவங்க சமாதானப்படுத்துறாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஆட்டோமேட்டிக்கா சமாதானம் ஆயிருக்கணும் இல்லையா. ஆனா அங்க வந்து அவங்க வந்து சமாதானம் ஆகல. அது எதனால அந்த ஹிடன் ரகசியம், இது அதாவது மறைஞ்சிருக்கிற அந்த ஒரு ரகசியம் என்ன, என்ன ரீசன், ஏன் பகவான் சொல்லியுமே அவங்க வந்து சமாதானம் ஆகல அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்துல பிரபுபாதர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க, நமக்கு ரியலைசேஷன் கொடுத்திருப்பாங்க. அதுவுமே பகவான் வந்து டிவோட்டியை குளோரிஃபை பண்றதுக்காக தான். ஏன்னா எல்லா விஷயமுமே பகவான் என்ன பண்றாங்க, டிவோட்டி மூலியமா தான் பண்ணுவாங்க நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில பீஷ்மரை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக
அவங்க வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த நம்ம வந்து பொருளுரையும் வாசிக்கலாம். யாருக்கும் பொருளுரை வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கிறேன் மாதாஜி. முக்கியமாக தன் இல்லைங்களா? பொருட்டு நான் படிக்கிறேன். முக்கியமாக தன் பொருட்டு குருட்சேத்திர போரில் எண்ணற்ற மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்டதை எண்ணி புனிதரான யுதிஷ்ட மகாராஜன் துயரத்தில் ஆழ்ந்தார். சிங்காசனத்தில் துரியோதனன் அமர்ந்திருந்தான். அவனது அரசாட்சி நன்றாகத்தான் இருந்தது. ஒரு விதத்தில் போர் தேவையாக இருக்கவில்லை. ஆனால் நீதியின் கொள்கையின்படி அவனுக்கு பதிலாக யுதிஷ்டர் ஆட்சியில் அமருவதாக இருந்தது. முழு அரசியல் விவகாரங்களும் இக்கருத்தையே மையமாக கொண்டிருந்தன. மேலும் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா அரசர்களும் பிரஜைகளும் போட்டியிடும் சகோதரர்களுக்கு இடையிலான இச்சண்டையில் உட்படுத்தப்பட்டனர். 18 நாட்கள் நடந்த குருட்சேத்திர போர்க்களத்தில் 64 கோடி பேர் கொல்லப்பட்டனர் என்றும் ஆயிரக்கணக்கான பேர் காணாமற் போயினர் என்றும் கூறப்படுகிறது. 5000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட உலக சரித்திரத்தில் இதுவே மிகப்பெரிய யுத்தமாகும். யுதிஷ்ட மகாராஜனை அரியாசனத்தில் அமர்த்துவதற்காக நிகழ்ந்த மிகவும் அதிகமான இக்கொலை பெரும் துயரத்தில் ஆழ்த்துவதாகும். ஸ்ரீ கிருஷ்ணரும் போர் நியாயமானது என்றும் அதற்கான காரணமும் நியாயமானதே என்றும் சரித்திர ஆதாரங்களுடன் அவரை நம்பச் செய்ய முயன்றனர். ஆனால் மகா புருஷர்களால் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் யுதிஷ்ட மகாராஜன் அதில் பெரும் திருப்தி அடையவில்லை. கிருஷ்ணர் அங்கு அமானுஷ்யமான செயல்களை செய்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இக்குறிப்பிட்ட உதாரணத்தில் கிருஷ்ணராலோ அல்லது வியாசராலோ யுதிஷ்ட மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. பகவான் அமானுஷ்யமான நிலையிலிருந்து தவறிவிட்டதை இது குறிக்குமோ? இல்லது, நிச்சயமாக இல்லை. இதன் உட்கருத்து என்னவென்றால், பகவான் ஈஸ்வரராக அல்லது யுதிஷ்ட மகாராஜன் மற்றும் வியாசர் ஆகிய இருவரின் இதயங்களிலும் உள்ள பரமாத்மாவாக செயற்பட்டு தமது விருப்பப்படியே அதைவிட அதிக அமானுஷ்யமான செயல்களை புரிந்தார். யுதிஷ்ட மகாராஜனின் இதயத்தில் பரமாத்மாவாக இருந்த பகவான் தமது வார்த்தைகளாலோ வியாசரின் வார்த்தைகளாலோ அல்லது மற்றவர்களின் வார்த்தைகளாலோ மன்னர் சமாதானம் அடைவதை அனுமதிக்கவில்லை. ஏனெனில் மரண படுக்கையில் இருக்கும் பகவானின் மற்றொரு தூய பக்தரான பீஷ்மதேவரிடமிருந்து மன்னர் உபதேசங்களை பெற வேண்டும் என்று விரும்பினார். மகாவீரரான பீஷ்மதேவர் அவரது பௌதீக வாழ்வின் இறுதி கட்டத்தில் பகவானை நேருக்கு நேராக காண வேண்டும் என்றும் இப்பொழுது அரியாசனத்தில் அமர்ந்திருந்த யுதிஷ்ட மகாராஜன் முதலான அவரது அன்புக்குரிய பேரன்களையும் நேரடியாக கண்டு நிம்மதியாக உயிரை விட வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். பீஷ்மதேவர் தந்தையை இழந்தவர்களும் அதன் அன்பிற்குரிய பேரன்களுமாகிய பாண்டவர்களுக்கு எதிராக போராடுவதில் சிறிதும் திருப்தி அடையவில்லை. ஆனால் சத்திரியர்கள் மிகவும் கண்டிப்பானவர்கள். ஆகவே அவர் துரியோதனின் செலவில் வாழ்ந்தவர் என்பதால் அவனுக்காக யுத்தம் செய்ய கடமைப்பட்டிருந்தார். மேலும் யுதிஷ்ட மகாராஜன் பீஷ்மதேவரின் வார்த்தைகளால் சமாதானம் அடைய வேண்டும் என்றும் இதனால் பீஷ்மதேவன் உட்பட அனைவரையும் அறிவில் மிஞ்சி விட்டவர் என்பதை உலகம் காண வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம வந்து பானஃபைட் பரம்பரையிலிருந்து ஆச்சாரியர் வழியா நம்ம கிரந்தங்களை வாசிக்கணும் அப்படின்றது எவ்வளவு அழகா வந்துட்டு பிரபுபத்தை நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஏன் பகவான் சொல்லியும் யுதிஷ்ட மகாராஜர் சமாதானம் ஆகல அப்படின்றதுக்கான காரணத்தை ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல நம்ம இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. இந்த போர்க்களத்துல 64 கோடி பேர் வந்து இது இறந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் பேர்லாம் வந்து மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்றதும். இதுக்கலே மிகப்பெரிய ஒரு யுத்தம் வந்து இந்த 5000 வருடத்துக்குள்ள நடந்ததுன்றது மகாபாரத யுத்தம் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். பகவான் வந்து நிறைய மிஸ்டிக் பவர் வச்சு நிறைய பாசிட்டிவ்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
கோவர்தன மலையை உயர்த்துறது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய நம்ம பார்க்குறோம். அர்ஜுன ட்ரீயை வந்து கீழே விழ வைக்கிறது, அது மாதிரி நிறைய தன்னோட வாய்க்குள்ளார் வந்து உலகத்தையே வந்து அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறது, 6 நாள்லயே பூத்தனை வந்து அழிக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு பகவான் வந்து இருக்கலே வந்து சிறந்த யோகின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த வகையில அவங்களால முடியாது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பகவான் அவங்க நினைச்சா எதுவுமே நடக்கும் இல்லையா. அவங்கதான் சுப்ரீம். அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் வந்து அவங்க சொல்லி ஏன் யுதிஷ்டிர மகாராஜர் வந்து சாந்தப்படல, அமைதி அடையல அப்படின்றதுக்கு தான் ரொம்ப அழகா நம்மளுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க பரம்பரையிலேருந்து. அது காரணம் என்னன்னா பீஷ்மரை வந்து பெருமைப்படுத்துறதுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லா தியாகம் பண்ணி பீஷ்மர் வாழ்ந்திருக்காங்க. 12 மகாஜன்ல அவங்க ஒருத்தவங்க. மகாஜன் அப்படின்றவங்க தர்மத்தை வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்றவங்க தன்னோட வாழ்க்கையில. அது அந்த வகையில பீஷ்மர் வந்து நம்ம வந்து பாக்குறோம். அப்படிப்பட்ட பீஷ்மர் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க, மரண படுக்கையில இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பெருமைப்படுத்தும் விதமா அவங்க, ஏன்னா அவங்க கிட்ட அந்த தெரிஞ்ச அந்த தர்மம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யுதிஷ்டிர மகாராஜருக்கு வரணும், நாலேஜ் வரணும். பகவான் வந்துட்டு சொல்லுவாங்க யுதிஷ்டிரன் தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க தெரியும். ஆனாலும் பீஷ்மர் மகாஜன்ல ஒருத்தவங்க, அவங்க வந்து தர்மத்தை சொல்லணும் அப்படின்ற அந்த ஒரு நிலையில பகவான் வந்து விருப்பப்பட்டிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஸோ அதனால வந்து யுதிஷ்டிர மகாராஜர் கிருஷ்ணர் சொல்லியோ மற்ற சேஜஸ் சொல்லியோ அவங்க வந்து சாந்தப்படல அப்படின்றத பாக்குறோம். ஸோ அந்த மரணப்படுக்கையில இருக்கிற பீஷ்மரை பெருமைப்படுத்துறதுக்காக, சந்தோஷப்படுத்துறதுக்காக யுதிஷ்டிர மகாராஜர் அங்க கூப்பிட்டு போறாங்க. அப்ப பீஷ்மர் வந்து எல்லா தர்மத்தையும் அவங்களுக்கு உபதேசம் பண்றாங்க இல்லையா, சொல்லி கொடுக்குறாங்க தர்மம் இருக்கு யுதிஷ்டிர மகாராஜருக்கு. அதுக்கப்புறம் பாண்டவர்கள் வந்து அரியணையில ஏறணும்ன்றது அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்தது இல்லைங்களா. அவங்க வந்து துரியோதன சைடு இருந்தாங்க. அது காரணம் என்னன்னா அவங்களோட இதுலதான் கூட தான் இவங்க வந்து முழு வாழ்க்கையும் வாழ்ந்திருக்காங்க. இன்னொன்னு அவங்களோட அந்த ஒரு சங்கல்பமும் இருந்தது, நான் இருக்கிற வரைக்கும் அஸ்தினாபுரத்தை பாதுகாப்பேன் அப்படின்னு. இந்த 2 விஷயத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க, துரியோதன் கூட அவங்க வந்து கடைசி வரைக்கும் போர்ல கூட அவங்க சைடு தான் அவங்க இருந்தாங்க. ஆனா அவங்களோட ஆசை யாரு பக்கம் இருந்தது அப்படின்னா யுதிஷ்டிர மகாராஜர் பாண்டவர்கள் வந்து அரியணையில வரணும்னு. சோ அந்த வகையிலயும் அவங்க மரணப்படுக்கையில இருக்கிறவங்கள அவங்களுக்கு வந்து பாண்டவர்களை ஜெயிச்சுட்டு அரசால போறாங்க அப்படின்றதையும் அவங்க பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க இல்லைங்களா. ஸோ அதனால பீஷ்மரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அவங்க கிட்ட இருந்த அந்த மகாஜன் அந்த தர்மத்தை வந்து யுதிஷ்டிர மகாராஜருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக கொடுக்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் பீஷ்மரை குளோரிஃபை பண்றதுக்காகவும் பகவான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. அதாவது யாரு சொல்லியும் பகவானே சொல்லியும் யுதிஷ்டிர மகாராஜர் கன்வின்ஸ் ஆகல. ஏன்னா பீஷ்மர் வந்து பெருமைப்படுத்துறதுக்காக பகவான் அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு. அப்போ பகவான் டிவோட்டிஸை எவ்வளோ வேல்யூ பண்றாங்க, எவ்வளோ அழகா அவங்களை வந்து அங்கீகரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம் சரிங்களா. அதான் பகவானுக்கும் டிவோட்டிஸ்க்குமான அந்த ஒரு பாண்டிங் அப்படின்றது. அதனால நம்ம நல்லபடியா பக்தி பண்ணுவோம் பகவானோட அனுகிரகத்துல, பரம்பரையோட அனுகிரகத்துல, ஆச்சாரியோட அனுகிரகத்துல. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், நல்லபடியா நம்ம வந்துட்டு பாகவதம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். பகவானோட அனுகிரகத்துல மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் நல்ல ஒரு சத்சங்கல நல்லபடியா நம்ம பார்ப்போம். ஹரே